வரைக்கும் எந்த பிரதமராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமிழ்நாட்டில் ஆங்கிலத்தில் தான் பேசுகிறது வழக்கம். வேண்டுமென்றே மோடி அவர்கள் தமிழ் மக்களை அவமானப்படுத்துகின்ற விதத்தில் தொடர்ந்து ஹிந்தியில் பேசுகிறது என்பது கண்டிக்கத்தக்கது. எனக்கு ஆச்சரியம்லாம், மோடியும் அண்ணன் பழனிசாமியும் எந்த மொழியில் பேசிக்கிட்டாருன்னா, அண்ணன் பழனிசாமிக்கு ஹிந்தி தெரிய ஆரம்பிச்சிச்சா, சிரிச்சு 2 பேரும் பேசினாங்களே, இல்லை மோடிக்கு இங்கிலீஷ் தெரிய ஆரம்பிச்சிருச்சா? இங்கிலீஷ் தெரிஞ்சுன்னா ஏன் தமிழ்நாட்டில் இங்கிலீஷில் பேசலை மோடி அவர்கள்? ஏனென்றால் அந்த ஆணவமாக, தமிழ்நாட்டில் ஹிந்தி இல்லை தான் நான் பேசுவேன், நீ ஹிந்தியில் தான் கேட்கணும் அப்படின்ற ஆணவமாக. இந்த ஆணவம் கண்டிக்கத்தக்கது. என்னை பொறுத்த மட்டும் ஹிந்தி மொழிக்கு எதிரானவன் இல்லை, எனக்கும் ஹிந்தி பேச தெரியும். ஆனால் யாருக்கு எந்த மொழி தெரியுமோ அந்த மொழியில் பேச வேண்டும் என்பது மிக முக்கியமானது.